குணத்ரய விபாக யோகம். குணங்களை பற்றி இன்னைக்கு படிக்க போகின்றோம் நாம. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் ததா ஸ்வபதன்னிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगतपते गोपेशा गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुश्रुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வந்தனங்கள் வணக்கங்கள். நாம இன்னைக்கு பார்க்க போறது 14வது அத்தியாயம், குணத்ரய விபாக யோகம். அதாவது இந்த ஜட இயற்கையின், அதாவது இந்த பௌதீக உலகத்துல நாம எல்லாருமே இந்த 3 குணங்களோட தான் இருக்கோம். ஏதோ ஒரு பர்டிகுலர் குணத்துக்கு நம்மளுடைய பூர்வ கர்மங்கள் டேக் ஆயிருந்தாலும் நாம இந்த உலகத்துல பிறந்த பிறகு நமக்கு இருக்கக்கூடிய இந்த என்விரான்மெண்டல் சிச்சுவேஷன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகிரங்க சக்தி என்ன எந்தெந்த விதத்துல நமக்கு இம்பாக்ட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய ரெஸ்பான்ஸ் பாத்தீங்கன்னாக்கா. ஹலோ ஹலோ யா ஹரே கிருஷ்ணா. இப்ப கிளாஸ் இருக்குமா? ஓகே. ஸோ இந்த 3 குணங்களோட பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பர்டிகுலர் குணத்துக்கு நம்ம ஹையஸ்ட் லெவல்ல இருந்தாலும் இந்த உலகத்துல பிறந்த பிறகு நாம எந்தெந்த விதமா நம்மளுடைய ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோமோ அதற்கேற்ற மாதிரி ஒரு பர்டிகுலர் சுபாவத்துக்கு நாம பார்த்தோம்னாக்கா ஐக்கியமாக்கி விடுகின்றோம் இல்லையா? 80 to 90%. மிச்சம் 10% தான் இம்பல்சிவா ஏதோ ஒரு சூழ்நிலையில சத்துவமாகவோ ரஜஸ் ஆகவோ தமஸ் ஆகவோ நம்ம சேஞ்சஸ் வரும். ஸோ இந்த 3 குணங்களை பற்றி, அதனுடைய சுபாவங்கள், ஸோ அதுல நம்மளுடைய நேச்சர் எப்படி, அவங்க இறக்கும் பொழுது எங்கே செல்வார்கள், இதை பற்றி எல்லாமே இந்த அத்தியாயத்துல நாம படிக்க போகின்றோம். ஸோ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நாம இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ நேத்து நம்ம 13வது அத்தியாயம் பார்த்தோம். ரொம்ப இம்பார்ட்டன்டான அத்தியாயம் பகவத்கீதையிலே. அர்ஜுனன் 6 கேள்விகள் கேட்கின்றார் இல்லையா? பிரகிருதி என்றால் என்ன, புருஷா என்றால் என்ன, கஷேத்திரம் என்றால் என்ன, கஷேத்திரஜன் என்றால் என்ன, அதுக்கப்புறம் கர்மம் என்றால் என்ன, ஸோ அதாவது பலநோக்கு செயல்கள் என்றால் என்ன, அந்த ஜடத்தோற்றம் தான் யாது, இது எல்லாத்தையுமே கேட்கிறார். ஆதி யக்ஞன் யார், இதெல்லாமே கேட்கிறார் பகவான் கிட்ட. ஸோ பகவானும் அதுக்கான விளக்கங்கள் எல்லாத்தையுமே அந்த 24 பண்புகளோட சேர்த்து ஸ்தூலம், அதுக்கப்புறம் சூக்ஷ்மம் மனது, இந்த புலம், இது எல்லாத்தையுமே கலந்துதான் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்தூல உடலோட சூக்ஷ்மம் என்பது இந்த ஆன்மாவை குறிக்கின்றது. இது கலந்துதான் ஒரு ஜீவன் இந்த உலகத்துல வாழ்கின்றது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம நேத்து பார்த்தோம். நேயம் என்பது பாத்தீங்கன்னாக்கா அறியப்பட வேண்டிய பொருள் ஆக்சுவலி. ஸோ அதாவது அறியப்பட வேண்டிய பொருள் என்னன்னாக்கா இந்த உலகத்துல பகவானை பற்றி நாம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ அதுதான் நேயம் என்பது. ஸோ அதனுடைய இது எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே நேற்று நம்ம கிளியரா பார்த்தோம் நம்ம. ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போறது அத்தியாயம் 14ல குணங்கள். ஸோ அதனுடைய
இயல்புகளை பற்றி தெரிந்து கொள்ள போறோம். ஸோ ஒருவர் எந்த பர்டிகுலர் குணத்துல இருந்தா அவங்களுடைய சுபாவம், நடத்தை இதெல்லாம் எப்படி இருக்கும், ஸோ அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். இறுதியில பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எங்கே சென்று அடைவார்கள், அதாவது இறந்த பிறகு, இது எல்லாத்தையுமே நம்ம பார்ப்போம். ஸோ ஒருவர் இந்த குணத்துல இருந்து இன்னொரு குணத்துக்கு மாறணும்னாக்கா கண்டிப்பா நமக்கு பகவானுடைய அனுகிரகம் தேவை. அது எஸ்பெஷலி தமஸ் குணத்திலிருந்து சத்துவகுணத்துக்கு மேலோங்கணும்னாக்கா ஒரு ஆச்சாரியாருடைய அனுகிரகம், அதாவது ஒரு குருனுடைய அனுகிரகம் இருந்தா மட்டுமே ஒருமே ஒழிய, இல்லைன்னா நம்ம அந்த தமஸ்ல இருந்து டைரக்டா நம்ம ரஜஸ் இல்லாம டைரக்டா சத்துவகுணத்துக்கு எலிவேட் ஆகுறது ரொம்ப கடினமான ஒரு காரியம் ஆக்சுவலி. ஸோ இன்னைக்கு யாராவது ஸ்லோகம் வாசிக்கணும்னு நினைக்கிறீங்களா? யாராவது வாசிக்கணும்னா கை உயர்த்துங்க. ஓகே. பரம்பூய பிரவக்ஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஜ்ஞாத்வ முனய சர்வே பராம் மிதோ கதாக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் பகவான் சொல்றார் ஆக்சுவலி அர்ஜுனருக்கு, ஞானங்களில் சிறந்த ஞானம், உன்னத ஞானத்தை பற்றி நான் உனக்கு இன்னும் கண்டினியூஷன் இது ஆக்சுவலி. ஸோ இந்த 13வது சாப்டர்ல இருந்து 18வது சாப்டர் வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் ஞானத்தின் மேலதான் நிறைய சொல்லுவார் ஆக்சுவலி. ஸோ இந்த ஞானத்தை அறிந்தே முனிவர்கள் எல்லோரும் உன்னதமான பக்குவத்தை அடைகின்றார்கள். ஸோ ஞானத்தினுடைய இலக்கு என்னன்னாக்கா பக்குவமான மனதை ஒருவர் எடுத்து செல்வதுதான் ஞானத்தினுடைய இது, அதாவது ஆப்ஜெக்டிவே. ஸோ ஒருவர் ஞானத்துல மேல் நோக்கி இருக்கின்றார்கள் அப்படின்னாக்கா அவர்களுடைய செயல்கள் அனைத்துமே பக்குவம் அடைந்ததாக இருக்கும். ஸோ பேலன்ஸ்டு கண்டிஷன். ஸோ அதாவது சிதப்பிரஜம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம செகண்ட் சாப்டர்ல படிச்சிருக்கோம். ஸோ அந்த நிலையில தான் இருக்கும் அது. இதம் ஞான முபாஷிதே மம ஸ்தார்தர்மியா மாகதஹ சர்க்கே அபி நோ பஜாயந்தே பிரளயேனா வியதந்தி ச. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவர் அந்த ஸ்திரமான ஞானத்தில் நிலை பெறும் பொழுது என்னுடைய சுய இயற்கை போன்றதான தெய்வீக இயற்கையை அடைய முடியும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் இட் செல்ஃப் இஸ் எ நேச்சர். அவரே பாத்தீங்கன்னாக்கா இயற்கை அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அவருடைய ஸ்தலமும் பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே, அதாவது நித்திய இயற்கை. ஸோ அதாவது இயற்கை என்றால் எப்பொழுதுமே பர்மனண்டாக இருக்கக்கூடிய ஒன்று ஆக்சுவலி. அப்படிப்பட்ட ஒரு இயற்கை அவருடையது. அவருடைய இருக்கக்கூடிய ஸ்தலமும் எப்பொழுதுமே நித்தியமானது, வைகுண்டம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இவ்வாறு நிலை பெற்று சோ ஒருவன் படைப்பின் போது பிறப்பதோ அல்லது அழிப்பின் போது தொல்லையுறுவதோ இல்லை அப்படின்னாக்கா படைக்கும் பொழுது அவன் மீண்டும் இந்த உலகத்துல பிறவி எடுப்பது கிடையாது. அதே மாதிரி பிறவியே எடுக்காதப்போ இந்த உலகம் அழிக்கப்படும் பொழுதும் அவன் அழிவிட போகிறோமே என்ற அந்த வருத்தமும் அவனுக்கு இருக்காது. ஏன்னா பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரத்தையே அவர்கள் கடந்து சென்று விடுகின்றனர். இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் ஆக்சுவலி. சர்வயோனிஷு கௌந்தேய மூர்த்தயः சமவந்தியா தாஷாம் பிரம்ம மகாத்யோ நிரஹரம் பீஜ பிதாக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த தோன்றாத இந்த ஜட இயற்கை, அதாவது இந்த பௌதீக இயற்கையில் எல்லா வாழ்க்கை இனங்களிலும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன என்பதும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இஸ் த சீட் கிவிங் ஃபாதர் அப்படிங்கறது நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ எப்படி என்றது நான் யாக சக்கரம் மூலியமா ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது வேதங்கள் அனைத்துமே பகவானால், வேதத்தினுடைய நாயகனும் அவர்தான், வேதங்களினுடைய ரூபமும் அவர்தான் அப்படிங்கறது நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ அவர் பிரம்மருக்கு வேதத்தை உபதேசித்தது. பிரம்மரும் அந்த வேதங்கள் பிரகாரமே பாத்தீங்கன்னாக்க இந்த வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் நமக்குன்னு அதாவது விதிக்கப்பட்ட கடமைகள் எல்லாமே கூறப்பட்டுள்ளது. பிராமணன், சத்திரியன், அதுக்கப்புறம் சூத்ரன், அதுக்கப்புறம் வைஷ்யன், அவங்க அவங்களுக்கு என்னென்ன செயல்கள் இருக்கு, அவங்க என்னென்ன வேலை அவங்களுடைய கடமை அப்படிங்கிறது அந்த விதிக்கப்பட்டதுல இருந்து தெரியறது.
ஸோ அவங்கவுங்களுடைய கடமைகள் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா, இப்போ உழைப்போர்கள் பாத்தீங்கன்னாக்கா, சூத்திரர்களாக இருப்பவர்கள் உழைப்போர்கள். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா, இந்த நிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா உழுது, அதுக்கப்புறம் வந்து பயிர் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து விவசாயியா இருக்கிறவன் எடுத்துட்டு போயிட்டு வியாபாரியாக அவன் வந்து ஒரு சந்தையில கொடுப்பான். ஸோ இப்படி இந்த விளைச்சலே ஆகணும்னா கூட நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மழை இருந்தால் மட்டும்தான் முடியும். ஸோ அந்த மழை எதனால் உருவாகின்றது அப்படின்னாக்கா, பிராமணர்கள் வந்து செய்யக்கூடிய ஆஸ்டாரிட்டிஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்க செய்யக்கூடிய கைங்கரியங்கள், யக்னங்கள், இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மழையே வருகின்றது. இந்த மழை வந்து ஏன்னா தேவர்களும் மகிழ்ந்துதான் அந்த மழையே நமக்கு வருகின்றது. உண்மையிலே வந்து அந்த அருள் அனைத்தையுமே கொடுப்பது வந்து பகவான் தான். சோ மழையினால் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு விளைச்சல் வருகின்றது. விளைச்சல் வந்தால் நமக்கு அதாவது தானியங்கள் பயிர் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நன்னா விளையிறது. சோ அதனுடைய அவுட்கம் தான் நமக்கு உணவு. சோ இறுதியில அந்த உணவு வந்து நம்ம பகவானுக்கு வந்து படைச்சிட்டு நம்ம பிரசாதமாக சாப்பிடுகின்றோம் இல்லையா? சோ ஒருவர் அந்த உணவினால் வரக்கூடியதுதான் வந்து அந்த உணவினுடைய ஆதாரம் தான் ஒரு அதாவது விந்துவாக வந்து பாத்தீங்கன்னாக்கா அதான் சீமன் சொல்லுவோம். அந்த விதையே வந்து பகவானுடைய ஸ்வரூபம், அதாவது அவர்கிட்ட இருந்துதான் அது வரது அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த ஜட இயற்கையில் எல்லா வாழ்க்கை இனங்களுக்கும் அப்பால் பிறப்பால் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாத்தியமாகின்றது இல்லையா? சோ உயிர் வந்து பிறக்கணும், அப்பதான் வந்து சாத்தியம். சோ அந்த உயிரே வந்து கிரியேஷன் ஆஃப் தட் லிவிங் என்டிட்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான் அந்த விதையளிக்கக்கூடிய தந்தையாக இருக்கின்றார். சோ இந்த யாக சக்கரத்துக்கும் இதுக்கும் எவ்வளவு சம்பந்தம் இருக்கின்றதுன்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நானே விதையளிக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும் சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா, சத்வம் ரஜஸ்தம ஹிதி குணாக பிரகிருதிம் சம்பவஹ நிபநந்தி மகாபாஹோ தேஹே தேஹி நாம் நவ்யயம். அதாவது அவ்யயம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆனது. ஆக்சுவலி இந்த இயற்கை பௌதீக இயற்கை வந்து 3 குணங்களாலே ஆனது, அதாவது சத்வகுணம், ரஜோகுணம் மற்றும் தமஸ் குணம். சோ உயிர்வாழி இயற்கையின் தொடர்பால் இந்த இயற்கையில ஃபர்ஸ்ட் அதாவது பர்த் அண்ட் டெத் அந்த வீடியோலயே பாத்தீங்கன்னாக்கா, குழந்தை வெளியே தாயினுடைய கருவிலிருந்து வெளியே வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா அதை கையில ஏந்துவதே பாத்தீங்கன்னா மகா மாயை, அவங்கதான் வந்து ஏந்துறாங்களே. அதாவது மாயையினுடைய சொரூபம் தான் இந்த 3 குணங்கள்ல வந்து நம்ம வந்து கட்டுண்டு இந்த உலகத்துல இருக்கோம். சோ அந்த இயற்கையினுடைய தொடர்பினால் வந்தடையும் பொழுது இந்த குணங்களால் படுத்தப்பட்டவன் ஆகின்றான். சோ பை டிஃபால்ட் நாம இந்த 3 குணங்களோட கட்டுப்பட்டவர்கள் தான். ஏன்னா அது எல்லாமே பௌதீக இயற்கை. இந்த உடலும் இந்த பௌதீக இயற்கைக்கு தான் சம்பந்தப்பட்டது. இதை நேத்து நம்ம பார்த்தோம். சோ நம்மளுடைய முற்பிறவிகள் அக்யூமுலேஷன் என்ன பண்ணி வச்சிருந்தோமோ அந்த கர்மங்கள் அடிப்படையில தான் நம்ம ஏதோ ஒரு பர்டிகுலர் சுபாவத்துல வந்து நம்ம வந்து மேல் நோக்கி இருப்போம். எஸ் தத்ர சத்வம் நிர்மலத்வம் பிரகாஷாத்மனஹ நாமயம் சுக சங்கேன பத்னாதி ஞானா சங்கேன சானக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது சத்வகுணம் மற்றவர்களை விட தூய்மையானது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இருக்கிறதுலே ஹையஸ்ட் வந்து சத்வகுணம் தான். அவங்களுடைய இலக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஆனந்தம். அதுதான் எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆனந்தத்தை தான் எதிர்நோக்கி இருப்பார்கள். அதே மாதிரி ரஜஸ் குணம் பாத்தீங்கன்னாக்கா எதையிலுமே வந்து ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கும். அதுக்கப்புறம் தமஸ் குணம் பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா அறியாமையிலே மூழ்கி இருப்பார்கள் அவர்கள். சோ இதுதான் அந்த குணங்களுடைய சுபாவங்கள். ஆக்சுவலி சத்வகுணம் மற்றவர்களை விட தூய்மையானதாக இருப்பதால் ஒருவனை எல்லா பாவ விலைகளிலிருந்து விடுவிக்கின்றது. சோ அவங்க என்ன இதெல்லாமே வந்து சாதன பக்தியை வந்து பண்ணுவாங்க. அவங்க they will always enter into the சாதன பக்தி. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர். வேதங்கள் கற்றல், பகவானுக்கு கைங்கரியம் புரியுதல், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க இந்த டிவோஷனல் சர்வீஸ்ல வந்து தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்வார்கள். சோ இருந்தாலும் இன்பத்தை பற்றிய கருத்தால், அதே அவங்களுடைய இலக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷம்.
ஸோ அந்த சந்தோஷத்தினுடைய எதையுமே வந்து இலக்கா வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா பந்தப்படுகின்றோம், மீண்டும் இந்த உலகத்துக்கு வருகின்றோம். அவர்கள் புண்ணிய காரியங்கள் செய்வார்கள், ஆனால் சொர்க்கத்திற்கு போய் அந்த புண்ணியங்களுக்காக அனுபவிச்சு விட்டு மீண்டும் இந்த உலகத்திற்கு வந்து பிறவி எடுத்து வருவார்கள். இதுதான் வந்து சத்துவகுணம். அதனால்தான் இந்த 3 குணங்களுக்கு மேற்பட்டு சென்றால் மட்டும்தான் நம்ம வந்து இந்த பௌதீக இயற்கையிலிருந்தே நம்ம வந்து விடுபட்ட ஆத்மாக்களாக ஆகின்றோம். சோ இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர்கள் ஆகிவிடுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். ரஜோ ராகாத்மகம் வித்தி திருஷ்ணா சங்காஷ முத்பவம் தன் நிபத்னானி நாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணம் எல்லையற்ற ஆவல்கள். இப்ப வந்து ரஜோகுணத்தை பற்றி சொல்கிறார். சோ அவங்களுக்கு எல்லாத்துலயுமே ஆர்வம். சோ இப்போ ஒரு காரியத்தை செய்கின்றோம் என்றால் அது ஒரு 10% தான் நம்மளால சக்சஸ் வரும்னாக்கா அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனே வந்து 200% இருக்கும். ஸோ அதாவது அந்த அளவுக்கு எதிர்பார்ப்புகள், ஆசைகள் வந்து அளவிட முடியாத ஆசைகளை கொண்டவர்கள் வந்து ரஜோகுணத்திற்காரர்கள். ஸோ அதை அடையலைன்னா அவங்களுக்கு வந்து குரோதமாக மாறிவிடுவார்கள். ஸோ அதையும் நம்ம அதனுடைய வெளிப்பாடு பார்த்தீங்கன்னாக்கா மாயையில் கட்டுண்டு அவங்க என்ன செய்யறாங்கன்றதே அவங்களுக்கே தெரியாது. இறுதியில வந்து அவர்கள் வந்து அழிவை நோக்கி சென்று விடுவார்கள். இதுதான் வந்து ரஜோகுணத்தினுடைய சுபாவம் ஆக்சுவலி. சோ எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது ஆக்சுவலி ரஜோகுணம் வந்து. இதனால் ஒருவன் ஜட பலன் நோக்கு செயல்களில் கட்டுண்டவன் ஆகின்றான். அதாவது இந்த பௌதீக இயற்கையில இருக்கக்கூடிய செயல்கள்ல அவர்கள் ஈடுபட்டு அதனால அதுல வரக்கூடிய பலன்கள் மேல், அதாவது கர்மகாண்டா மோட்ல பலன் நோக்கு செயல்களில் கட்டுண்டவன் ஆகி விடுகின்றான் ஆக்சுவலி. ஸோ 14.8ல பாத்தீங்கன்னா தமஸ் துவஜம் தமஸ் துவஜக் ஞானஜம் வித்தி மோகனம் சர்வதேஹினாம் பிரமதாதலஸ்ய நித்ர விஷ்ணந்தி நிபந்தனாதி பாரதக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தமோகுணம் எல்லா உயிர்வாழிகளின் மயக்கத்திற்கும் காரணமாகின்றது. சரி, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க, தமிழ்ல எனக்கு ஸ்லோகம் கொஞ்சம் கஷ்டம் ஆக்சுவலி. இங்கிலீஷ்ல ஓரளவுக்கு வாசிச்சிருவேன் நான். ஸோ மயக்கத்திற்கு காரணமாகின்றது. ஸோ தமஸ் குணம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா உயிர்வாழிகளிலும் பார்த்தீங்கன்னாக்கா மயக்கம். எப்பொழுதுமே இந்த லோகத்திலே இருக்க மாட்டாங்க. அவங்க போதைக்கு அடிமையாகி ஸோ அதுவே தான் ரியல் லைஃப் அப்படின்ட்டு அதுலதான் அவங்க வந்து மூழ்கி இருப்பார்கள். அவங்களுக்கு ஞானமும் நம்ம சொல்ல முடியாது, ஞானத்தை ரிசீவ் பண்ணிக்க கூடிய அந்த மனப்பக்குவமும் அந்த அந்த கெப்பாசிட்டியும் கூட அவங்களுக்கு இருக்காது. இந்த குணத்தின் விளைவு கட்டுண்ட ஆன்மாவை பிணிப்பவையான பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஆகும். சதா சர்வகாலமும் போதையில வந்து விழுந்து கிடக்கிறது, சோம்பேறித்தனம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே தூங்கிண்டே இருக்கிறது, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தமஸ் குணத்தினுடைய இயல்புகளாக நாம வந்து பார்க்கின்றோம். சதத்வம் சுகே சமஜயதே ரஜக கர்மணி பாரத ஞானா மாவிருத்தய தூதமஹ பிரமாதே யுதத. அதாவது சத்வகுணம் ஒருவனை இன்பத்திற்கும் ஹாப்பினஸ், அது ரஜோகுணம் பார்த்தீங்கன்னாக்கா பலன்னோக்கு செயல்கள். ஸோ அதாவது எதிலுமே எக்ஸ்பெக்டேஷன்ஸ், செயல்களின் பலன்களுக்கும், தமோகுணம் வந்து பைத்தியக்காரத்தனமான செயல்களுக்குமே வந்து கட்டுப்படுத்துகிறது. ஆக்சுவலி அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே இறுதியில வந்து நன்மையே இருக்காது, அவங்களுக்கே வந்து அது கெடுதலாக மாறிவிடும். நெக்ஸ்ட் வந்து அதாவது மனம். So next rajas tamasyavi bhuyah satvam bhavati bharatah. Rajas satvam tamaschaiva tama சத்வம் ரஜஸ் ததத. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சில நேரங்களில் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணம் பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தையும் தமஸ்குணத்தையும் தோற்கடித்து விடும். சில நேரங்களில் பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணம் தமசையும் ரஜோகுணத்தையும் தோற்கடித்து விடும். சில நேரங்கள்ல தமோகுணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வத்தையும் ரஜோவையும் தோற்கடித்து விடும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா குணங்களினுடைய இயல்பு அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தின் மூலமா வந்து பகவான் நமக்கு சொல்லியிருக்கார். சத்துவகுணத்தை தோற்கடித்து கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகின்றது. ஸோ இட் வில் டாமினேட் ஆக்சுவலி. மேலும் சில சமயங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணம் மற்றும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி இருக்கின்றது. இது எதனாலனாக்கா மனம்.
மனம் எந்த பக்கம் போறதோ அந்த குணத்துல போயிட்டு அது முடிஞ்சிருது ஆக்சுவலி. சத்துவ குணம் இருந்தால் மேல் நோக்கி இருந்தால் அந்த பக்கம் இழுத்தாக்கா அந்த பக்கம் தான் மனசு போகும். இல்ல ரஜோகுணம் சத்துவகுணத்தை விட மேல் நோக்கி இருந்தா அந்த பக்கம் மனசு போயிடும். இல்ல இது ரெண்டுத்தையுமே விட தமோ குணம் மேல்மையா இருந்தாக்கா அந்த இடத்துக்கு அந்த பக்கத்துக்கு வந்து மனது வந்து தாவிடும். அதுக்கேற்ற மாதிரி புலன்களும் செயல்பட்டு விடும். सर्वत्वारेषु देहे अस्मिन् प्रकाश उपजायते ज्ञानां यदा तदा विद्यात् विवृतं சத்வமித்யுதஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு நம்ம செய்யக்கூடிய அதாவது ஒரு செயல்கள் நம்ம கர்மங்கள் எல்லாம் செஞ்சிருக்கோம் இல்லையா, அதனுடைய விளைவுகளை பற்றி நம்ம இப்போ வந்து பார்க்க போகின்றோம். இந்த உடல்ல பாத்தீங்கன்னாக்கா 9 கதவுகளை கொண்ட நகரம் நம்மன்றது நம்ம ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. 2 கண்கள், 2 காதுகள், அதுக்கப்புறம் 2 நாசிகள், அதுக்கப்புறம் வாய், இது எல்லாமே சேர்ந்து 7 ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்கிரிட் அதாவது பிறப்பு உறுப்புகள் மற்றும் வந்து இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்கிரிட்டரி ஆர்கன்ஸ் கழிவு உறுப்புகள், இது ரெண்டும். இந்த 9 வாயில்கள் கொண்ட நகரம் வந்து நம்மளுடைய உடல். இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தால் வந்து பிரகாசப்படுத்தப்பட வேண்டும். அப்படின்னா அஞ்ஞானத்தை அதாவது அறியாமையை நாம வந்து விலக்கி இருக்க வேண்டும். ஞானத்துல நம்ம வந்து பக்தியிலும் ஞானத்துல வந்து முன்னேறும் பொழுது இந்த இந்த 9 கதவுகளுமே பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தால் வந்து பிரகாசப்படுத்தப்படும். அதாவது சத்துவகுணத்துல வந்து பிரகாசப்படும். அதுதான் இந்த இதுல பார்க்க போறோம். சோ இரு கண்கள், காதுகள், நாசி துவாரங்கள், வாய், பிறப்பு உறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறிகளால் பிரகாசப்பட்டு இருக்கும் பொழுது ஒருவன் சத்துவகுணத்தை விருதி செய்து கொண்டிருக்கிறான் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த புலன்கள் எல்லாம் செய்யக்கூடிய செயல்கள் தான் ஒருவருடைய சுபாவத்தையே வந்து நம்மளால நிர்ணயிக்க முடிகின்றது இல்லையா. சோ இது எல்லாமே வந்து சத்துவகுணத்துல மேல் நோக்கி இருந்தா அதாவது they will have a control. அதாவது இந்த புலன்களினுடைய செயல்களை வந்து கட்டுமானத்துல நம்மளால வைக்க முடியும். அதை வந்து கட்டுப்படுத்த முடியாம போயிடுச்சுனாக்கா அது ரஜோகுணம். இல்லைன்னா அதை என்ன செய்ய போறதுன்னு தெரியாம செயல்படுறது வந்து தமஸ் குணம். சோ இந்த மாதிரி ஒரு இது வந்து வந்துடும். ஆனா என்ன செய்யக்கூடாது எது செய்யலாம் அப்படிங்கறது வந்து பைஃபிகரேட் பண்ணி சொல்லக்கூடிய குணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணம். ஸோ அதாவது நல்ல பலன்கள் நல்ல இது மட்டும்தான் நல் வழியில மட்டும் செல்வதுதான் சத்துவகுணம். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும் கேட்கவும் சுவைக்கவும் முடியும். அதாவது நம்ம பார்க்கறது எல்லாமே நல்ல விஷயங்கள், கேட்கறது எல்லாமே நல்ல விஷயங்கள், அதாவது தெய்வீக தன்மையானது. அதுக்கப்புறம் சுவைப்பதும் பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்துல சம்பந்தப்பட்ட உணவு. இது எல்லாமே வந்து நம்ம வந்து அப்படிப்பட்ட ஒரு இது அது மிகவும் தூய்மையானது. மேலும் தூய்மை உற்றவன் ஆகிறான். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். ஏன்னா சந்தோஷம் என்பதுதான் அவர்களுடைய இலக்கு. சோ ஒரு ஞானத்திலோ ஒரு அந்த கர்ம யோகத்திலோ இல்ல அதாவது நிஷ்காம கர்ம யோகத்திலோ ஒருவர் மேல் நோக்கி செல்லும் பொழுது அவர்களுடைய புலன்களை எல்லாம் அவங்க கண்ட்ரோல் பண்ணும் பொழுது பக்தியில அவங்க மேலும் செல்லும் பொழுது அது அவங்களுக்கு ஒரு எந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பது அவங்களுடைய அந்த அபிவிருத்தியை பத்தி அவங்க பார்க்கும் பொழுது ஒவ்வொரு கதவிலுமே தெரியும். அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய இதுவே சத்வகுணத்தினுடைய நிலை அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்தின் மூலமா சொல்லியிருக்காங்க. லோப பிரவிற்த்திராரம்ப கர்மணா மஷஹ சப்ருஹாஹ ரஜஸ்யேன் ததானி ஜாயந்தே விவ்ருத்தே பரதர்ஷப. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப ரஜோகுணத்தை பற்றி நம்ம பேச போகின்றோம். ரஜோகுணத்தினுடைய ஏற்றம் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பெரும் பற்று, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிறைய ஆசை, ஆக்சுவலி அவங்களுக்கு அளவிட முடியாத ஆசை, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், அதாவது பாத்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸ், கடின உழைப்பு. இது ஒண்ணுதான் ஒரு நல்ல குணம்னு நான் நினைக்கலாம், கடின உழைப்பு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எதையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா முயற்சி செஞ்சு அதை வந்து அடையணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை. இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. இது எல்லாமே த குவாலிட்டிஸ் ஆஃப் த ரஜோகுணம். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்குமே ஒரு ஆசை, அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் அவங்களால வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியாது ஆக்சுவலி. நெக்ஸ்ட் அப்ரகாஷோ அப்ரவிருஷ பிரமாதோ மோக ஏஷ தமஸ்யே தானி ஜாயந்தே விவருத்தே குரு நந்தனக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தில் உயர்ச்சி இருக்கும் பொழுது, அதாவது பாத்தீங்கன்னா ஒருவர் தமோ குணத்துல உயர்ந்து இருக்கும் பொழுது
பொழுது பாத்தீங்கன்னாக்கா பித்தம், மயக்கம், சோம்பல், இருள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு மைண்டு கூட பிளாங்க், அதாவது பாத்தீங்கன்னா இருள்மயமான ஞானம் தான் அவங்களுக்கு இருக்கும். அதாவது எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. நீங்க எவ்வளவுதான் அவங்களுக்கு நன்மைகள் எடுத்து சொன்னாலுமே புரியாது. இப்ப போதையில இருக்கிறவங்களுக்கு போயிட்டு நீ குடிக்காத அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பா கேட்பாங்களா? எஸ் எஸ். இருக்கும்போது சொன்னீங்கன்னா எஸ், நாளையில இருந்து குடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனா காலையில இருந்து நீங்க கேட்டீங்கன்னாக்கா நானா அப்படி சொன்னேன்னு கேட்பாங்க. சோ இந்த மாதிரி வந்து அவர்களுடைய தன்னிலையே உணராதவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமஸ் குணத்தில் இருப்பவர்கள். பித்தம், மயக்கம், அவங்க சொன்னதுதான் ரைட். சோ எதுவுமே வந்து, அதாவது குதிரைக்கு கடிவாளம் கட்டிட்டா எப்படி பக்கத்துல இந்த உலகத்துல என்ன நடக்கிறதுன்னே தெரியாம அது ஒரே பாதையில ஓடுதோ, அதே மாதிரிதான் இவங்களுடைய நேச்சர் கூட. அவர்கள் பார்ப்பது, கண்ணால் பார்ப்பதையே நம்புவார்கள். அவர்கள் வந்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா 3 விதமான பிரமாணங்கள் உண்டு. சோ எப்படி நம்ம வந்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரத்யக்ஷ பிரமான், ஹனுமான் பிரமான், அதுக்கப்புறம் வந்து சப்த பிரமான். அதாவது டைரக்ட், எதையுமே கண்ணால பார்த்து எஸ் இதுதான் ரைட் அப்படின்ட்டு போறோம் இல்லையா, தட் நேச்சர் அவங்களுக்கு உண்டு. ஆனா அதுல நிறைய நமக்கு வந்து ஃபிளாஸ் இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா தவறுகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். எதையுமே ஒரு அதாவது சப்தம் கேட்டு நம்ம வந்து, அதாவது பாத்தீங்கன்னா நமக்குன்னு பெரியவங்க கிட்ட இருந்து கேட்டு நம்ம தெரிஞ்சுண்டு புரிஞ்சுண்டு செய்யறது வந்து அது வேற. தட் இஸ் கால்ட் சப்த பிரமாணம். ஹனுமன் பிரமாணம் வந்து இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஒரு ஹைப்போத்திக்கல் வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ எல்லாமே. ஆனா இது இந்த பிரமாணம் வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் ஆக்சுவலி. ஸோ இந்த மாதிரி வந்து இவங்களுடைய குணாதிசயங்களே பாத்தீங்கன்னாக்கா அவங்க செய்யறது எல்லாமே ரைட் அப்படிங்கிறது. ஏன்னா அவங்களுடைய விசிபிலிட்டியே ரொம்ப கம்மி. அவங்களுக்கு உண்மையை வந்து உணர முடியாது அவங்களால. ஏன்னா அவங்க சதா சர்வகாலமும் பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டாங்க. இயல்பு, அந்த உலக இயல்புல எப்பொழுதுமே மயக்கம், அதுக்கப்புறம் வந்து சோம்பேறித்தனம், இதுலதான் இருப்பாங்க. யதா சத்வே பிரவர்த்தே தூ பிரவர்த்தே தூ பிரளயம் யாதி தேக பிரதக் ததோத்மாத்மவிதாம் லோகானா மலர் நபி திபத்யே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தில் ஒருவன் இப்பொழுது இறக்கக்கூடிய இது இந்தந்த குணத்துல இருந்தா எங்க போவாங்க அப்படிங்கிறத பத்தி நாம வந்து இப்ப பார்க்க போகின்றோம். சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பெரும் முனிவர்கள் அல்லது பக்தர்கள் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றார்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்த புண்ணிய கர்மங்களுக்கு ஏற்றவாறு சுத்த சத்துவ நிலையை அடைந்தால், அதாவது பிரேம பக்தி நிலையை அடைந்தால் மோட்சத்துக்கு செல்றார்கள். சோ நார்மலான ஒரு பக்தியில இருந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்துல இருந்தா அவங்க எந்த தெய்வத்தை வணங்கினார்களோ அந்த உலகங்களுக்கு அவர்கள் செல்வார்கள். இல்லைன்னா தேவர்களை வணங்கியிருந்தா தேவலோகத்திற்கு செல்வார்கள், சொர்க்கத்துக்கு செல்வார்கள். பிரம்மனை வணங்கியிருந்தா பிரம்மலோகம். சோ இந்த மாதிரி வந்து அவங்க யாரை வணங்கினாங்கன்னா அந்த லோகத்துல போய் அவங்க இருப்பாங்க, தூய்மையான உலகங்களை அடைகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், ரஜசி பிரளயம் கத்வா கர்ம சங்கிஷ ஜாயதே ததா பிரளயி நதஸ்மசி மூடயோ நிஷு ஜாயதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இறக்கும் பொழுது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு, ஏன்னா அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனே கர்ம காண்டாதானே, எதையுமே எதிர்பார்த்துதான் அவர்கள் செயல்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களிடையே அவர்கள் வந்து அவர்களுடைய பிறவி வந்து இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தமோகுணம் பாத்தீங்கன்னாக்கா அனிமல், they will take in the animal kingdom தான் கன்ஃபார்ம். இது தமஸ் குணத்துல யார் இருக்காங்களோ அடுத்த பிறவி வந்து அவங்க வந்து விலங்கு இனத்துலதான் பிறப்பாங்க. சோ ஏன்னா அவங்களுக்கு புத்தியே தேவையில்லைல்ல. சோ நமக்கு 6 அறிவு இருக்கு. பிற அதாவது பாத்தீங்கன்னா உயிர் வாழிகளுக்கு பாத்தீங்கன்னா மனிதனற்றவர்கள் மிச்சம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் 5 அறிவு தான் இல்லையா. இந்த இன்டெலிஜென்ஸ் வந்து நமக்கு மட்டும்தான் ஸ்பெஷாலிட்டி. அதனாலதான் கர்மங்கள் வந்தது நமக்கு மட்டும்தான் இருக்கும். அனிமல்ஸ்க்கெல்லாம் வந்து கர்மங்கள் எல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா they are not against anything in nature. ஸோ நாம தான் வந்து அகெயின்ஸ்ட் நேச்சர் தான் நம்ம எல்லாமே செய்யறது. அதனால தான் கர்மங்களுக்கு நாம வந்து பந்தப்பட்டிருக்கின்றோம். ஸோ தமோ குணத்தில் இறக்கும் பொழுது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான் அப்படிங்கறது வந்து நாம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஸோ கர்ம சுக்ருத்யாஹு சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜஸ்தஸ்து பலம் தூ துக்கமஜங் ஞானம் தமச பலம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுகின்றான் இல்லையா, அதாவது பியூரிஃபிகேஷன். ஸோ அது எதுக்குன்னா இது ஒரு டெம்பிள் கம்பேரிஷனுக்கு கொடுத்துருக்காங்க இந்த பிக்சோரியல் ரெப்ரசன்டேஷன்ல. ரஜோகுணத்தில் செயல்படும் செயல் துக்கத்திலும், அது கண்டிப்பான துக்கத்துல, ஏன்னா அவங்களுக்கு பேராசை,
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஜாஸ்தி. ஸோ அவ்வாறு வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நமக்கு கெப்பாசிட்டிக்கு மேல ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது நடக்கலன்னா அவங்களுக்கு அதுவே ஒரு குரோதம். அதனால பாத்தீங்கன்னாக்கா மாயையில கட்டுண்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த குரோதத்தினுடைய விளைவு பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து அழிவு பாதைக்கு சென்று விடுகின்றனர். அதனுடைய விளைவு பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ரெப்ரசன்டேஷன். நெக்ஸ்ட் வந்து தமோ குணத்தில் செயற்படுவர் பாத்தீங்கன்னா அறிவற்ற தனத்திலும் விளைவு. இங்க பாத்தீங்கன்னா மாடிப்படி ஸ்டேர்கேஸ் ஏறதுக்கு வழி கொடுக்கணுமா இல்லையா? கிடையாது, ரெயிலிங்ஸ் வச்சு க்ளோஸ் பண்ணியாச்சு. ஸோ அது மாதிரிதான். ஸோ இந்த படிக்கட்டுல நம்ம ஏறி போகணும்னு நினைப்பாங்க அவங்க வந்து வழியே இல்லாத ஒரு இடத்துல அங்க இருக்கக்கூடிய அந்த ஸ்டேர்கேஸ்ல ஏறணும்னு நினைக்கக்கூடியதுதான் அது. அப்படிப்பட்ட ஒரு குணம் வந்து தமோ குணத்தில் இருப்பதாக. ஏன்னா முட்டாள்தனமான இதுல போக முடியாதுன்னு தெரியும், ஆனா அது வழியாதான் போகணும்னு நினைப்பாங்க. எஸ், சத்வாத் தமஸ்ய ஜாயதே ஞானம் ரஜசோ லோப ஏவச்ச பிரமதா மோஹௌ தமசோ பவதோ அஜ்ஞானமேவச. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்திலிருந்து உண்மை ஞானம், ஸோ அதாவது ஞானத்தை நாம வந்து விருதி ஆகின்றது. ரஜோகுணத்திலிருந்து என்ன வருதுன்னா பேராசை வந்து விருதியாகின்றது. தமோகுணத்திலிருந்து அறிவின்மையும், அதாவது பாத்தீங்கன்னா புத்தியே கிடையாது அவங்களுக்கு, பித்தமும் மயக்கமும் விருதியா, இதெல்லாம் இன்க்ரீஸ். ஸோ அதாவது விருதியாகின்றது என்றால் இட் வில் இன்க்ரீஸ். ஸோ அதாவது ஞானம் வந்து விருதியாகிறது வந்து சத்துவகுணத்துல, அதே மாதிரி வந்து ஆசை இந்த அதாவது பாத்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா விருதி ஆகிறது வந்து ரஜோ குணத்துல. தமஸ் குணத்துல பாத்தீங்கன்னாக்கா மயக்கம், சோம்பல், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மூடத்தனம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அந்த ஃபூலிஷ்னஸ் வந்து இருக்கிறது வந்து இந்த தமஸ் குணத்துல. இது எப்பவுமே வந்து இன்க்ரீஸ் ஆகும் ஆக்சுவலி. ஸோ இது வந்து யூனிவர்ஸ் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ கார்போதாக்ஷி விஷ்ணு நாபியில இருந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 14 லோகங்கள் வந்து படைக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ நாம மிடில் பிளானட் வந்து பூர்லோகா. ஸோ நம்ம வந்து நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஷட்டில் பாடி அண்ட் கிராஸ் பாடி, அதாவது ஆத்மாவோட ஷட்டில் பாடி வரும், ஸ்தூலம். சூக்ஷ்மம் ஸ்தூலம் என்பது இந்த கிராஸ் பாடி, இந்த பௌதீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது. ஸோ மேல உலகங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா வெறும் சூக்ஷ்ம ரூபத்துல மட்டும்தான் அங்க வந்து வாழ முடியும். ஸோ நமக்கு கீழே இருக்கக்கூடிய உலகங்களை பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஸ்தூல உடல் தான். ஸோ இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் நம்மளுடைய, நாம கீழ் உலகங்களுக்கு போனா மீண்டும் மேல் உலகத்துக்கு போகவே முடியாது. அட்லீஸ்ட் இங்க ஏதோ சொர்க்கலோகத்திலேயோ எந்த லோகத்திலேயோ தப்போலோகத்திலேயோ எங்கே இருந்தாலும் மீண்டும் இந்த பூர்லோகத்துக்கு வந்த பிறகு புண்ணிய காரியங்கள் செய்யணும்ன்ற நமக்கு ஒரு அவகாசம் கிடைச்சாக்கா அதுல இருந்து நம்ம மேல் நோக்கி வேணும்னா இந்த விரிஜா ரிவரை தாண்டி அதுக்கப்புறம் வந்து வைகுண்டத்துக்கு போகிறதுக்கான மார்க்கம் இருக்கும். ஆனா இந்த உலகத்துல வந்து விழுந்த பிறகு தாயானவள், அதாவது இந்த மகா மாயை வந்து நம்மள வந்து கண்டிப்பாக அவங்க வந்து நம்மள புடிச்சுக்கிறாங்க. ஸோ மாயையில வீழ்ந்த பிறகு நம்ம வந்து மேலும் மீண்டு வரணும்னாக்கா நமக்கு ஒரு குருனுடைய அனுகிரகம், பகவானுடைய கிருபையும் இருந்தா மட்டுமே முடியும். ஸோ நாம அவங்க 2 பேருடைய கருணை இருந்தா கண்டிப்பா பக்தி மார்க்கம் நமக்கு உத்தரவாதம் வரும். ஸோ பக்தியில திளைத்து நாம வந்து இந்த உடலை விட்டு பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடையக்கூடிய அந்த தன்மை வந்து நமக்கு கிடைக்கும். இல்லைன்னாக்கா இந்த உடலை விட்ட பிறகு வேறு ஒரு உடலை நம்ம தரிக்க வேண்டியதாக இருக்கும். அது எந்த மாதிரி உடல் என்றது நம்மளுடைய கர்மங்கள் ஏற்றுவார் தான் நம்மளால டிசைட் பண்ணுவாங்க. பகவான் தான் அதை டிசைட் பண்ணுவாரு, எப்போ எங்கே அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கர்மங்கள் தான். பேஸ்ட் ஆன் அவர் கர்மாஸ் இட் வில் கெட் டிசைடட் பை காட் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். செயல்கள் நானன்ய குணேபிய கர்த்தாரம் யதா திரஷ்டான் நுபஷ்யதி குணோப்ஷய பரமவேதி மத்பாவம் ஷோ அதிகச்சதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு ஏதும் இல்லை என்பதையும், ஸோ 3 குணங்கள் தான், அதோட தான் நம்ம எல்லாருமே இந்த உலகத்துல இருக்கும். ஸோ இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு எந்த ஒரு செயலுமே இல்லை. ஆனா மனதை அடக்கி புலன்களை எல்லாம் அடக்கி ஒருவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியிலையோ இல்ல ஞானத்திலேயோ நம்ம வந்து விருதி செஞ்சுட்டு போகும்பொழுது அப்பதான் வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு நாம செல்கின்றோம். பரமபுருஷன் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவர் என்பதையும், ஏன்னா அவர்கிட்ட இருந்துதான் வந்தது இது எல்லாமே, இதுக்கு எல்லாத்துக்குமே ப்ரொப்ரேட்டர் அவர் தான். ஸோ நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கை உன்னால் என்று, அதாவது உன்னால் அறிய முடியும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா
இந்த 3 குணங்களோட இந்த உலகம் சம்பந்தப்பட்டது. இந்த உயிர் வாழிகளும் இந்த 3 குணங்களோட சம்பந்தப்பட்டவர்கள் தான். இவங்க இந்த 3 குணங்களும் பகவானிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகளில் அதுவும் ஒன்று. சோ பகவான் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் அப்படிங்கிற அந்த ஞானத்தை யார் ஒருவர் வந்து புரிந்து கொள்கின்றாரோ அவர் வந்து பகவானுடைய ஆன்மீக இயற்கையை வந்து எப்படின்றத வந்து ஈஸியா அவங்களால புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங். சோ குணானே ததா நதியத் திரிதந்தேஹி தேஹஸ்முத்பவாந்த் ஜன்ம மிருத்யு ஜராதுகை ரவி ஜரா துக்கைர் விமக்தோ அமிர்தம் உஷ்ணுதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களிலிருந்தும் உயர்வு பெறும் பொழுது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பிறப்பு இறப்பு மூப்பு, அதாவது பாத்தீங்கன்னா நமக்கு 4 குறைகள் உண்டு இல்லையா. பிறப்பு, இந்த உலகத்துல நம்ம பிறக்க வேண்டிய அவசியமே கிடையாது, ஆனா பிறந்து விட்டோம். சோ அது ஒரு குறை நமக்கு. பிறந்த பிறகு நாம் இறக்கத்தான் வேண்டும். சோ அதாவது அதை நம்மளால தவிர்க்க முடியாத ஒன்று. சோ இறப்பு என்பது நமக்கு கண்டிப்பாக உண்டு. இதுல இடைப்பட்ட காலத்துல பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து செய்யக்கூடிய கர்மங்கள் அதனுடைய எல்லாமே நமக்கு அக்யூமுலேஷன் இல்லையா. அதுல வந்து பாத்தீங்கன்னா வயோதிகம், சோ முதுமை என்பது நமக்கு தவிர்க்க முடியாத ஒன்று. சோ முதுமை வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா வியாதியும் நமக்கு வந்து கண்டிப்பாக தவிர்க்க முடியாது. இந்த 4 குறைகளோட தான் நாம இந்த உலகத்துல ஒவ்வொரு உயிர் வாழியும் பிறந்திருக்கின்றது. சோ பிறப்பு இறப்பு மூப்பு இவற்றினின்று இவைகளின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்றேன். அதாவது பாத்தீங்கன்னா இதனால வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அதுல இருந்து நம்ம வந்து விமோக்ஷனம் பெற்று இந்த வாழ்வில் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். எப்பொழுதென்றால் நாம வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது. சோ அதுல இருந்து, ஏன்னா நம்ம வந்து இந்த 3 குணங்களோடு இருக்கிற வரைக்குமே எதிர்பார்ப்புகள் உண்டு. சோ இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது நமக்கு எந்த எதிர்பார்ப்புமே கிடையாது. நமக்கு இந்த எதிர்பார்ப்பு என்பதே இல்லாதப்போ நாம செய்யக்கூடிய இந்த கர்மங்களுடைய கர்மங்களுடைய விளைவுகளுக்கு நாம் என்னைக்குமே வந்து பந்தப்படுவது கிடையாது. அதை நாம தெரிஞ்சுக்கணும். அர்ஜுன உவாச்ச கைர்லிங்கை ஸ்தீர் குணானே தனாதி ததோ பவதி பிரபோ கிமாஷார கதம் தை சதைஷ்தாம் த்ரீ நிவர்த்தித்தே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து கேட்கின்றான் இப்பொழுது, என் அன்பு இறைவனே, இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? அதாவது இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு, ஆல்ரெடி நம்ம இதை செகண்ட் சாப்டர்லயும் படிச்சிருக்கோம் சிதப்பிரக்ஞா பத்தி. அதே மாதிரி சிமிலர் கேள்விதான் இது ஆக்சுவலி. அகர்மியாக எப்படி ஐடென்டிபிகேஷன் பண்றதுன்றது, அவனது நடத்தை எவ்வாறு இருக்கும், அதாவது எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களிலிருந்து உயர்கின்றான் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் வந்து வைக்கிறார். சோ பிரகாசம், இப்போ ஸ்ரீ பகவான் உவாச்ச அவருடைய இயல்புகளை பற்றி வந்து இப்ப வந்து நம்ம பகவான் வந்து சொல்றார். பிரகாசம் ஷா பிரவருத்திம் ச மோகவே சா பாண்டவ தத்வேஷ்டி சம்பிரவர்த்தானி ந நிவர்த்தானி காங்க்ஷதி உதாசீனவதாசீனோ குணைர்யோ ந விஷால்யதே குணவృத்தந்த இத்யேவ யோ அவதிஷ்டதி நேங்கதே சமதுக்க சுக ஸ்வஸ்தா சமலோகாஷ்டாஸ்மி காம்ஷனா துல்ய பிரியோ தீரஸ்துல்யா நிந்தாத் நிந்தாத்ம சம்ஸ்துதி மானயோஷ் சுதுல்யஸ்ய துல்யோ மித்ராத்ரி பக்ஷ்யோ சர்வாரம்ப பிரீத்யோகி குணாதீதி சா உச்சதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 4 ஸ்லோகங்களும் பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்ட மனிதர், அதாவது ஜென்ரலி இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அகர்மீஸ் 3 விதமான கர்மிகளை நம்ம பார்த்தோம் இல்லையா. கர்மி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விகர்மா, அதுக்கப்புறம் வந்து அகர்மா. இது 3யுமே நம்ம வந்து பார்த்தோம். கர்மம் என்பது ஜென்ரலா நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்து கொண்டு போவது வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்மம். நெக்ஸ்ட் விகர்மா என்றால், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தடை செய்யப்பட்ட செயல்கள் செய்வதுதான் வந்து விகர்கம். இவங்க வந்து தர்மத்தை பார்ப்பார்கள், யாரு? நம்ம கர்மிகள். ஆனா இவர்கள் அதர்மத்தை தான் மேல் நோக்கி காண்பார்கள் விகர்மிஸ்.
டோட்டலி ஆப்போசிட். நெக்ஸ்ட் அகர்மம் என்றால் என்னன்னாக்கா எதையுமே எதிர்பார்க்காமல் பாத்தீங்கன்னாக்கா தான் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்காக சேரும். சோ அவங்க அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அதாவது நிஷ்காம கர்மயோகத்துல மேல் நோக்கி அந்த மாதிரி ஞானத்துல வந்து ஹையஸ்ட் லெவல் போய் பக்தியில வந்து பகவானை வந்து சேவிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பிரேம பக்தியில வந்து பகவானை சேவிக்கிறது, இப்படிப்பட்டவர்கள் எல்லாமே வந்து அகர்மிஸ். அவங்க எந்த ஒரு பலனையே எதிர்பார்க்க மாட்டார்கள். அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்திற்கு நன்மை விளையக்கூடியதாக இருக்கும். ஆனா பலன்கள் எதையுமே எதிர்பார்த்து செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் மகாத்மாக்கள் அப்படிங்கிறதும் நம்ம தெரியும். எக்ஸாம்பிள் நாரத முனி எடுத்துக்கோங்க. சோ பாத்தீங்கன்னாக்கா இந்த 4 ஸ்லோகத்தினுடைய விளக்கங்கள் இது. பிரகாசம், பற்று, மயக்கம். பிரகாசம் என்றால் நமக்கு ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க பிரகாசம் அதை பார்த்தோன்னே நமக்கு கூட பாத்தீங்கன்னாக்க ஒரு ஈர்ப்பு இல்லைங்களா? சோ அதாவது இவ்வளவு ஒளிமயமா இருக்கே அப்படின்னு நினைக்கிறோம். சோ அது ஜென்ரலா. பற்று அதாவது எதன் மேலாவது நமக்கு பற்று அதிகமாக வைப்பது. மயக்கம் அதாவது அதன் மேலே அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு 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 பர்டிகுலர் இந்த பௌதிக செயல்கள் மேல நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மயக்கம். சோ அதன் மேல பற்று வச்சிட்ட பிறகு அதுலயே நம்ம வந்து உழன்று இருக்கிறது. இவையெல்லாம் தோன்றி இருக்கும் பொழுது அவற்றை வெறுக்காதவனும். சோ நமக்கு கூட சில சமயத்துல வந்து பிரகாசத்தின் மேல ஒரு ஈடுபாடு, சில இது மேல வந்து ஒரு பற்று என்பது வந்து விடுகின்றது. அதுலயே நம்ம மயங்கியும் இருக்கும் இல்லையா? ஆனா அதுக்கு அதன் மேலே வந்து பாத்தீங்கன்னாக்கா அது தோன்றி இருக்கும் பொழுது அதை வந்து வெறுக்க கூடாது. நம்ம வந்து அது தோன்றாத போது அதுக்காக வந்து ஏங்கவும் கூடாது ஆக்சுவலி. சோ இந்த 2 நிலைகள் வந்து இந்த மனது பாத்தீங்கன்னாக்கா அதாவது பேலன்ஸ்டா எடுத்துட்டு போறோம். இருந்தாலும் அதை வந்து வெறுக்க கூடாது, இல்லைன்னாலும் அது இல்லைன்னு நம்ம வந்து ஏங்கவும் கூடாது. அப்படிப்பட்ட ஒரு தன்மை ஆக்சுவலி. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியா இருப்பவனும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த புலன்கள் எல்லாமே செய்யக்கூடிய செயல்கள் தத்தம் வேலைகளே அது செஞ்சுட்டு இருக்கு. நான் உண்மையிலே ஆத்மாவாகிய நான் எதுவுமே செய்யறது இல்லை அப்படிங்கிற ஒரு ஞானத்தை புரிந்து கொண்டவன். சோ உறுதியாக இருப்பவன், எதையுமே வந்து டிட்டர்மைண்டா எடுத்துன்னு போறது. குணங்களே செயல்படுகின்றன, அதாவது இந்த பௌதிக உலகத்துல 3 குணங்கள் தான் செயல்படுகின்றன, உண்மையிலே ஆத்மா எதுவும் செய்யறது கிடையாது என்று அறிபவனும், இன்ப துன்பங்களை சமமாக பாவிப்பவனும். ரெண்டுமே ஈக்குவலா, இன்பம் வந்த பொழுதும் அகம்பாவம் படவே தேவையே கிடையாது, அதே மாதிரி துன்பம் வரும் பொழுதும் துவண்டு படுத்துறவும் வேண்டாம். சோ ரெண்டுத்தையும் சமமாக எடுத்துக்கொள்வது. மண் கட்டி கல் பொன், அதாவது அவன் கையில ஒரு கையில வந்து தங்கமும் இன்னொரு கையில வந்து கல்லும் இருந்தா ரெண்டுத்தையுமே வந்து ஈக்குவலா பாக்குற விதம். அது எப்ப வரும்னாக்கா தங்கத்து மேலேயும் கல்லு மேலேயும் வந்து எந்த பற்றுதலும் இருக்காது. இது கல்லு இது சீப்புன்ட்டு தூரமா விசிறி எறிய வேண்டிய அவசியமும் கிடையாது. இது தங்கம்னு எடுத்து நம்ம உள்ள பொக்கிஷமா வைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா அவருக்கு தங்கமும் வேண்டாம் கல்லும் வேண்டாம். சோ எல்லாமே ஒரே மாதிரிதான். சோ கல் எதுவா இருந்தாலுமே ஈக்குவல். சோ அந்த மாதிரி ஒரு இது அவங்களுடைய பார்வை அப்படி. சோ அறிவு நிறைந்தவனும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தால் அதாவது ஹையஸ்ட் லெவல் அந்த இதுல ரீச் ஆனவனும் பாத்தீங்கன்னாக்கா புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்பவனும். ஒருத்தர் நம்மள புகழ்ந்தா அதுக்காக வந்து ஸ்கேப் கோட் ஆயிடுறது. சோ நம்மள ஒருத்தர் புகழ்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம அக்னாலேஜ்மெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, அது தேவையே இல்லை. தட் மீன்ஸ் நாம வந்து அதுக்கு பலிக்கடா ஆகின்றோம் என்பது அர்த்தம். சோ ஒருத்தர் நம்மளை புகழும் பொழுது we need to be very careful actually. அதே மாதிரி ஒருத்தர் இகழ்ந்தாக்கா அவங்க நான் இவ்வளவு பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இமீடியட்டா அவங்களுக்கு வந்து ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. அவங்க அறியாமையால் பேசுகிறார்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய நாலேஜ் அவ்வளவுதான் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு கண்டிப்பாக வர வேண்டும். சோ ஒன்றாக காணும், புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் வந்து ஒரு போல பாவிக்க வேண்டும். மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும். சோ மானத்தை கண்டிப்பாக நம்ம வந்து காப்பாற்றி கொள்ள வேண்டும். சோ ஆனா அவமானம் என்று ஒன்று ஏற்படுத்தி விட்டால் அதை வந்து நம்ம வந்து ரொம்ப அவமானப்பட்டுட்டுமேன்னு சொல்லிட்டு நாமளும் வந்து பதிலுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது ஆக்சுவலி. சோ அது அவனுடைய கர்ம வினை அப்படின்னு நினைக்கணும். அதாவது நம்ம செய்யாத ஒரு தவறுக்கு நாம அவமானப்பட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம கண்டிப்பா இக்னோர் பண்ணிடணும். சோ நாம தவறு இழைத்ததுனால அவங்க அவமானப்படுத்தினாங்கன்னா அது நம்ம தண்டனையாவே நம்ம ஏத்துக்கலாம். ஆனா நம்ம தவறே இழைக்காம நம்மளுக்கு ஒரு ஒருத்தர் வந்து நம்மள வந்து அவதூறு சொல்கின்றார் என்றால் அது எல்லாமே பகவானுக்கு நம்ம வந்து சமர்ப்பணம் செஞ்சுட்டு நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
ஒருத்தர் மேல நம்ம வந்து அபாண்டமான பழி போடுதல் வந்து அது பெரிய பாவம். அது நம்ம பாவம் அக்கௌண்ட்ல தான் வந்து நிற்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து அதை பதிலுக்கு நம்ம பேச ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாவ விளைவோட நாம வந்து பந்தப்பட்டு விடுகின்றோம். அதனால்தான் நன்கு அறிந்த ஞானி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் எல்லாம் எப்பவுமே காட்ட மாட்டாங்க. ஸோ தே வில் ஆல்வேஸ் லீவ் இட். இட்ஸ் பெட்டர். அவங்களுடைய கர்மங்களை அவங்களுக்கு போக போகுது, நம்ம எதுக்கு அதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஞானம் வந்து அவங்களுக்கு இருக்கும். நெக்ஸ்ட், அடையாமல் இருப்பவனும் நண்பனையும் எதிரியையும் ஒரு போல நடத்துபவனும். ஸோ இந்த குணாதிசயம். ஸோ ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு வராங்க, நமக்கு எனிமியும் வராங்க. ஸோ ஃப்ரெண்டை மாத்திரம் நல்லா கவனிச்சுட்டு நம்ம எனிமியை வந்து கண்டுக்காம விட்டுறக்கூடாது. தட் இஸ் ராங். அப்போ நாம அந்த இரு நிலைகள் இரு மனத்துல தான் இருக்கும்ன்ற அர்த்தம். ஸோ நண்பனும் எதிரியையும் ஒரே பாரிதான். நம்மளுடைய அஃபெக்ஷன்ல வந்து வீட்டுக்கு வந்த பிறகு அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிதியா வந்துட்டாங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம வந்து ஈக்குவலா தான் ட்ரீட் பண்ணி அனுப்பணும். பேதபாவங்கள் நம்ம கண்டிப்பா செய்யக்கூடாது. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும், அதாவது நாம செய்யக்கூடிய செயல்கள்ல பலன் பகவான் என்ன கொடுக்குறாரோ அதை ஏத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனசு. ஸோ ஆனா எதிர்பலன்களை நான் இது செஞ்சேன் இது வந்தே ஆகணும்னு எதிர்பார்க்கிறோம் பாருங்க, அது கர்ம காண்டா. அந்த மாதிரி இல்லாம கர்ம யோகியாகவோ இல்ல ஞான யோகியாகவோ இல்ல பக்தி யோகியாகவோ இருக்கிற தன்மை. ஸோ இந்த மாதிரியான குணாதிசயங்கள் தான் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்திரமான அந்த புத்தி உடைய மனிதருடைய சுபாவங்கள் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். நெக்ஸ்ட், மாம் ஷயோ அவிபிஷாரணே பக்தி யோகோனே சேவதே சா குணார் ச மதித்யைதா ந பிரமஹ பூயயா கல்பதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தியில வந்து ஹையஸ்ட் லெவல் யார் ஒருவர் அடைந்திருக்காங்களோ, அதாவது பகவானுடைய கைங்கரியங்கள்ல ஈடுபட்டு அந்த நிலையில யார் வந்து ஹையஸ்ட் லெவலுக்கு ரீச் ஆயிருக்காங்களோ ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலையை வந்து அடைகின்றார். ஸோ அதாவது பிரேம பக்தி. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு ஒருவர் செல்லும் பொழுது அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா the highest level அந்த பிரம்மன் நிலைக்கு வந்து அவர்கள் தள்ளப்படுகின்றார்கள். அப்போ அவங்களுடைய குணாதிசயமே எப்படின்னா, இப்போ முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்த நேச்சர் அவங்க கிட்ட கண்டிப்பா இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னாக்கா நல்லதை தான் கேட்பாங்க, அதாவது கெட்டதை வந்து வெறுக்க மாட்டாங்க, ஆனா அதுக்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க, விட்டுருவாங்க. ஸோ நன்மைக்கு மட்டும்தான் நம்ம என்னைக்குமே நல்ல ஒரு இதுக்கு மட்டும்தான் நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும். ஒன்று கெட்டதுன்னா அதுக்கு நம்ம ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இட் இஸ் பெட்டர் டு கீப் குவைட் அண்ட் லீவ் த பிளேஸ். அதுதான் நல்ல குணம். ஏன்னா அதோட நம்ம வாதங்களை நம்ம கண்டினியூ பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய விளைவுகளும் நமக்கு வந்து கண்டிப்பாக சேரும். அதனால அடுத்தவர்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மன உளைச்சல். ஸோ ப்ராக்டிக்கலா பார்த்தா கூட நம்ம வந்து நமக்கும் நிம்மதி இருக்காது, நம்ம கூட வாதம் பண்றவங்க அவங்களுக்கும் நிம்மதி இருக்காது. அதனால எனிமிட்டி தான் வரும். ஸோ இட்ஸ் பெட்டர் டு கட் ஷார்ட், அவ்வளவுதான். ஸோ ப்ராப்ளம்ஸ்ன்னு வரும்பொழுது நம்மளால அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க புரிஞ்சுண்டா ஓகே, புரியலையா இட்ஸ் பெட்டர் டு லீவ். அந்த நேச்சர் தான் நமக்கு நல்லது ஆக்சுவலி. ஸோ ஏன்னா மேலும் டேமேஜ் நம்ம பண்ணாம, அட்லீஸ்ட் ரிலேஷன்ஷிப் ஸ்பாயில் பண்ணாம நம்ம வச்சுக்க முடியும். ஸோ 27 ஸ்லோகம். பிரம்மணோ ஹி பிரதிஷ்டாஹ மம்ருதஷ்யாவ்யஸ்யயச சாஸ்வதஸ்ய சா தர்மஸ்ய சுகஷ்யை காந்தி கஷ்யச. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதுமான நித்தியமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே. அதாவது இம்பர்சனல் ஃபார்ம், பகவான் தோன்றாத அருவம் எல்லா இடங்களிலுமே இருக்காருன்னு சொல்றோம் இல்லையா, அந்த உருவம் கூட, அதாவது அந்த தோன்றாத அருவம் கூட, அருவத்தினுடைய சொரூபம் கூட நான் அப்படிங்கிற அதனுடைய அடிப்படையே நான் தான் அப்படின்ட்டு வந்து பகவான் இங்க சொல்லியிருக்கார். இறுதி சுகத்தின் ஆதார நிலையும், ஒருவருடைய இறுதி சுகத்தினுடைய ஆதாரம் என்னன்னாக்கா துக்கமற்ற நிலை இல்லையா, நிம்மதி. அந்த நிலையும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அந்த சுரூபம் மரணமற்றது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் இந்த உலகத்திற்கு நாம திரும்பி வர வேண்டிய அவசியமே கிடையாது. அழிவற்றது, அதாவது நம்ம ஆத்ம ரூபம் பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்தில் சென்று சேருதல். நித்தியமானது, எட்டர்னல்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஸோ அதாவது எப்பொழுதுமே பெர்மனண்டா, இம்பெரிஷபிள், பெர்மனண்டா இருக்கிறது. அப்படிப்பட்ட தன்மை உடைய அருவ பிரம்மத்தின் அடிப்படை நான் அப்படின்னு சொல்லிட்டார்.
சோ நாம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜீவாத்மா ஹையஸ்ட் பிரம்ம நிலை அடைகின்றது. ஆனா பகவான் அளவிட முடியாத எல்லா இடங்களிலுமே பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அருவமாக எல்லா இடங்களிலும் இருக்கின்றார். இதுதான் நாம வந்து பாக்குறது ஆக்சுவலி. இதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. ஸோ கிருஷ்ணா பிரபு, ராதிகாமா நீங்க ஸ்டோரி சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா மேம். கோர்ஸ் பண்ணிட்டீங்களா? கோர்ஸ்ல தான் இருக்கீங்க நீங்க. கோர்ஸ்ல தான் இருக்கேன். ஓகே ஓகே. அன்மியூட் பண்ண முடியல. ஓகே. ஓகே மேம், I'll start the story. கிருஷ்ணா பிரபு நீங்க கோல்ஸ் போட்டு விட்டுருங்க, அவங்க அட்டெண்ட் பண்ணட்டும். பிபிடி ஷேர் பண்ண முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க கிருஷ்ணா. மாதாஜி போல்ஸ் முன்னாடியே போட்டாச்சு. போல்ஸ் ஆன்ல தான் இருக்கு. ஆமாமா. அப்படியே எனக்கு தான் தெரியல. பிபிடி என்ன பிபிடி பண்ண மாதாஜி?